என்னை மன்னிச்சிருங்க. தெரியாமல் அவன் மேலே காசு இல்லை, வீட்டுக்கு வர சொல்லி இப்படி பண்ணிட்டேன். காலை கூட விழுகிறேன். ஒரு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் உனக்குலாம் அறிவு வருதா? ஏழைங்க எங்களை பார்த்தா உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு எப்படா தோணுது? காசுக்காக என்ன வேணாலும் செய்வாங்கண்ணா. ஏழைங்க எங்களுக்கு மானம் தாண்டா முக்கியம். அது எப்படா அவங்க அம்மா ஆப்ரேஷன் டைமா பார்த்து காசு கொடுக்குற மாதிரி உதவி நடிச்சிருக்க? உன்னெல்லாம் உயிரோடவே விடக்கூடாதுரா. தெருவில் நிற்க வச்சு நாய் அடிக்கிற மாதிரி கல்லாலே அடித்து சாவடிக்கணும். உன்ன மாதிரி ஆளுங்களால தாண்டா என்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு கேவலம். இன்னைக்குள்ள காசு கட்டலனா எங்க அம்மாக்கு ஆபரேஷனே பண்ண மாட்டாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. என்னுடைய ஆட்டோவை விற்று உங்கள் அம்மாவுடைய உயிரை நான் காப்பாற்றுறேன். அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. உங்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். நீ வாமா.